ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பகவத்கீதை லெவல் 1ல இருக்கிறோம். 18 டேஸ் கோர்ஸ்ல நேற்றுக்கு நம்ம சாப்டர் 1 பார்த்தோம், அர்ஜுன விஷாத யோகம். அதுல என்ன பார்த்தோம் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு ரீகேப் பார்க்கணும்னா கூட அதுல வந்து அதாவது அர்ஜுனர் வந்து கவலை, அதாவது விஷாத அப்படின்றது கவலை, அர்ஜுனரோட கவலை என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம். என்ன கவலை அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து ஆக்சுவலா வந்து குருட்சேத்திரம் போர் நடக்க போகுது. அப்போ வந்து கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இடையில் போர் நடக்க போகுது. அப்போ அர்ஜுனருக்கு அவங்க ஒரு சத்திரியர் இல்லைங்களா? சத்திரியர்னும் போது அவங்க என்ன பண்ணணும்? தர்மத்தை காப்பாற்றணும், அதுக்கப்புறம் வந்து நாட்டை பாதுகாக்கணும். அந்த ஒரு கடமை அவங்களோட பிரிஸ்கிரைப் டியூட்டியா இருக்கும். அப்போ அவங்க வந்து அதை செய்யும் பொழுது அவங்களுக்கு ஒரு வருத்தம் ஏற்படுது. ஏன்னா வந்து போர்ல வந்து ஆப்போசிட்ல இருக்கிறவங்க எல்லாருமே அவங்களோட உறவினர்கள், நெருக்கமானவர்கள் இல்லைங்களா? அப்போ அதனால அவங்களுக்கு கவலை ஏற்படுது. அதனால நான் போர் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு 5 காரணங்கள் சொன்னாங்க. அதுக்கு பகவான் வந்து அவங்களுக்கு என்ன மாதிரி உபதேசங்கள்லாம் கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம வந்து கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் பகவத்கீதை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல வந்து மொத்தமா 5 விஷயங்கள் நம்ம வந்து தெரிஞ்சுப்போம். ஒண்ணு வந்து பகவானை பத்தின விஷயம், ஈஸ்வரா பகவான் கிருஷ்ணரை பத்தி நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுப்போம். எதனால நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம இப்போ வந்து பக்தி பண்ணணும் அப்படின்னா பகவான் யாருன்றது நம்மளுக்கு தெரியணும். தெரிஞ்சாதான் நம்மளால அவங்களுக்கு பக்தி பண்ண முடியும் இல்லைங்களா? ஒரு ஸ்ட்ரேஞ்சர் கிட்ட நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு பாண்டிங் வராது. அதே நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸ், ரிலேட்டிவ்ஸ் அவங்க கிட்ட நம்மளுக்கு ஒரு பாண்டிங் இருக்கும். அப்ப அந்த பாண்டிங் எதனால நம்மளுக்கு வருது? அவங்கள பத்தி நம்மளுக்கு நல்லா தெரியும். தெரியும் போது அவங்களுக்கு எது பிடிக்கும், பிடிக்காது, அவங்களோட தன்மைகள் என்ன எல்லாமே நம்மளுக்கு தெரிய வரும். அதனால நம்ம அவங்க கிட்ட நல்லா ஒரு உறவை நம்மளால மெயின்டைன் பண்ண முடியும். அதே மாதிரி பகவானை பத்தி நம்ம நிறைய தெரிஞ்சுக்கணும். அவங்களோட குணங்கள், அவங்களோட லீலைகள், அவங்கள அப்புறம் சோர்சஸ் ஆஃப் எவ்ரிதிங், இந்த மாதிரி விஷயம் எல்லாத்தையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கும் போது நம்மளுக்கு பகவான் மேல பக்தி பண்றதுக்கான அந்த ஒரு பாண்டிங் ஏற்படும். அதுக்கப்புறம் ஜீவான்றது நம்ம லிவிங் என்டிட்டிஸ், சரிங்களா? அப்ப லிவிங் என்டிட்டிஸ் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம எல்லாருமே இங்க இருக்கோம். இந்த மெட்டீரியல் உலகத்துல எல்லாரும் இருக்கோம். எல்லாரும் ஒரே மாதிரி இல்ல, வேற வேற வித்தியாசங்கள்லாம் இருக்கு. லிவிங் என்டிட்டிலே நிறைய இருக்கு. ஹியூமன் இருக்கும், அதுக்கப்புறம் ட்ரீஸ் இருக்கு, பேர்ட்ஸ் இருக்கு இல்லைங்களா? அது மாதிரி நிறைய உயிரினங்கள் இருக்கு. அதிலும் ஹியூமன்ஸும் பாத்தீங்கன்னா எல்லாரும் ஒரே மாதிரி இல்ல, எல்லாருக்கிட்டையும் வித்தியாசங்கள் இருக்கு. சிலவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க, சிலவங்க கஷ்டப்படுறாங்க. அந்த வித்தியாசங்கள்லாம் எதனால வருது? இதெல்லாம் நம்ம யோசிச்சோம்னாலே நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆட்டோமேட்டிக்கா இதுல எல்லாத்துக்கான ஆன்சரும் நம்மளோட ஸ்கிரிப்சர்ஸ்ல இருக்கு. வேதம் நம்மளோட ஆதாரம். அதை நம்ம நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே இந்த எல்லா கொஸ்டினுக்கான ஆன்சரும் நம்மளுக்கு கிடைச்சிடும். அதுலயும் முக்கியமா உபனிஷத்துக்கள்ல ரொம்பவே முக்கியமான பகவத்கீதையும், அப்புறம் புராணங்கள்லயே ரொம்பவே முக்கியமான புராணம் பாகவதம். இது ரெண்டுத்துலயும் எல்லாத்துக்குமான ஆன்சர் இருக்கும். நம்ம யாரு, நம்ம எதுக்காக இங்க இருக்கோம், எதுக்காக இங்க இவ்வளவு கஷ்டப்படுறோம், நம்மளோட நம்மளோட கோல் என்ன, நம்ம எங்க போகணும், எல்லா விஷயமும் அதுல இருக்கும். அப்போ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கும் போது நம்மளுக்கு ஒரு தெளிவு ஏற்படும். அப்ப எதனால இங்க எல்லாருக்குமே இவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்கு அப்படின்றதையும் நம்மளால புரிஞ்சுக்க முடியும், சரிங்களா? அப்ப ஜீவன் நம்மளோட, அதாவது ஆத்ம ஞானத்தை நம்மளால நம்ம தெரிஞ்சுப்போம் பகவத்கீதையில இருந்து. அதுக்கப்புறம் பிரகிருதின்றது மெட்டீரியல் நேச்சர். முக்குணங்கள், எப்பயுமே எந்த ஒரு மனிதனும் எந்த ஒரு சுச்சுவேஷன்லயும் இந்த 3 குணங்கள்ல ஒரு குணங்கள்ல இருப்பாங்க. ஒண்ணு வந்து சத்தோகுணம், இன்னொன்னு ரஜோகுணம், இன்னொன்னு தமோகுணம். இந்த 3 குணங்களை தாண்டி வேற ஒரு குணம் கிடையாது. அப்படி இருக்கு. அப்படி அது என்ன குணம் பாத்தீங்கன்னா சுத்த சத்துவகுணம். அது பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்றதன் மூலியமா நம்மளால அடைய முடியும், சரிங்களா? அப்ப இந்த 3 குணங்கள் அதுதான் பேசிக். அந்த குணங்கள் நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் சத்துவகுணத்துல இருந்தோம்னா நம்ம அதர்மமே செய்ய மாட்டோம், நம்மளுக்கு கஷ்டங்களும் வராது. அதுக்கப்புறம் காலன்றது டைம் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரு கால அளவு இருக்கு இங்க இல்லைங்களா? அதுக்கப்புறம் கர்மான்றது நம்மளோட செயல்கள், என்ன மாதிரி செயல்கள் செய்யணும், அக்கர்மா விக்கர்மா, அதுக்கப்புறம் வந்து கர்மா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. குணங்களோட அடிப்படையில வரும். இப்ப வந்து சத்துவ குணத்துல உள்ளவங்க பாத்தீங்கன்னா அக்கர்மா செய்வாங்க, அதாவது எந்த ஒரு பாப செயல்களுமே இருக்காது. சாஸ்திரத்தில் சொன்னபடிக்கு அவங்களோட வாழ்க்கை, அவங்க செயல்களை அவங்க செஞ்சு அவங்க வந்து வாழ்க்கை வாழ்வாங்க. அதே வந்து கர்மான்றது ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் எதிர்பார்த்து இருக்கும். நான் இதை செஞ்சேன்னா எனக்கு வந்து இது கிடைக்கும், பிரதிபலன் எதிர்பார்த்து செய்யறது. அதே வந்து விக்கர்மான்றது வேதத்துல எது செய்யக்கூடாதுன்னு போட்டிருக்கோ அந்த விஷயங்களை செய்யறது. அதுதான் வந்து தமோ குணத்துல உள்ளவங்க செய்யறது. அப்ப குணங்கள் அடிப்படை, அதுல இருந்து வர செயல்கள், அதனால நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல நன்மைகள் தீமைகள். அப்ப நம்ம குணங்கள்ல இருந்து கர்மங்கள்ல இருந்து எல்லாத்தையுமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அப்பதான் நம்மளுக்கு நன்மை தீமைகள் வர்றது ஏன் அந்த மாதிரி வருதுன்ற நம்மளால புரிஞ்சுக்க முடியும். சோ பகவத்கீதையில நம்ம என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 5
5 விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஒண்ணு வந்து பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறோம். அப்பதான் நம்மளுக்கு பகவான் மேல பக்தி ஏற்படும். அதுக்கப்புறம் ஜீவா நம்மளை பத்தி தெரிஞ்சுக்கிறோம், சோல் பத்தி. அதுக்கப்புறம் பிரகிருதி முக்குணங்களை பத்தியும் தெரிஞ்சுப்போம். அதுக்கப்புறம் காலா டைம் ஃபேக்டர் பத்தி தெரிஞ்சுப்போம். அதுக்கப்புறம் கர்மா என்ன மாதிரி செயல்கள் செய்யணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இதுல வந்து பேசிக்கா நம்ம பகவத்கீதையில ஒரு 5 முக்கியமான விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயங்கள். அதுக்கப்புறம் இன்னைக்கு நம்ம சாப்டர் 2 பார்க்க போறோம். அதுல பகவத்கீதையின் சுருக்கம், அதாவது கீதையின் சாராம்சம். இதுல எல்லாமே வந்துடும். பகவத்கீதை மொத்தம் 18 சாப்டர்ஸ். அந்த 18 சாப்டர்ஸ்ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 6 வந்து கர்ம யோகம், நடுவுல உள்ளது பக்தி யோகம், அதுக்கப்புறம் ஞான யோகம். இந்த மூணுத்தையுமே பகவான் வந்து பகவத்கீதை இந்த செகண்ட் சாப்டர் நம்மளால ஓரளவுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளுக்கு உணர்த்திருப்பாங்க. சரிங்களா? அப்ப இது வந்து கீதையின் சாராம்சம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். 18th சாப்டர்ல எப்படிதான் மூணுத்தையுமே, அதாவது 3 யோகாவை பத்தியுமே அவங்க நம்மளுக்கு சுருக்கமா எல்லாமே நம்மளுக்கு கொடுத்திருப்பாங்க. அப்போ இது வந்து பகவத்கீதை செகண்ட் சாப்டர், கீதையின் சாராம்சம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதுக்கு முன்னாடி நம்ம பிரேயர் சொல்லலாம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் அவங்களுக்கு. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷரோன்மிலிதம் மேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் மேன பூதலே ஸ்வயம் ரூப கதாமக்யம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தேகம் ஸ்ரீகுருர் ஸ்ரீயுத பதகமலம் ஸ்ரீகுருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சகன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீராதா கிருஷ்ண பாதான் சகன லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம்ச ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்தோ ஜெகத்பதே கோபேஷ கோபிகா காந்த ராதா காந்த நமோஸ்துதே தப்த காஞ்சன கௌராங்கி ராதே वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्चात्तदेशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், நம்ம சாப்டர் 1ஓட ஒரு ரீகேப் பார்த்துருவோம். அர்ஜுனர் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 5 விஷயங்கள் சொன்னாங்க. போர் பண்றதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்றதுல. அதுல ஒண்ணு வந்து இரக்கம், ரொம்ப கம்பேஷனேட்டா இருந்தாங்க. அதாவது எல்லாருக்கும் ஏதோ ஆயிடுமே, எல்லாருக்கும் கஷ்டங்கள் வந்துருமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே வருத்தப்பட்டாங்க. அதனால போர் பண்ண மாட்டேன் அப்படின்னாங்க. இன்பமின்மை, போர் பண்றதுனால எந்த ஒரு சந்தோஷமும் கிடைக்க போறது இல்ல, சண்டையினால என்ன வந்து சந்தோஷம் இருக்க போகுது அப்படின்றத அவங்க வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் பாப செயல், போர்ல எல்லாரும் நிறைய பேர் கொல்லப்படுவாங்க, அதனால பாபமே வந்து சேரும். அதுவும் இல்லாம பீஷ்மர் துரோணர்லாம் இது வதம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன சந்தோஷம் இருக்க போகுது அப்படின்றத அவங்க சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா. அதுக்கப்புறம் குடும்ப பாரம்பரியமும் நிலை குலைஞ்சிருமே அப்படின்ற ஒரு பயம் இருந்தது. அதுக்கப்புறம் இருமனம், இன்டெசிஷன், அவங்களுக்கு எது சரி எது தப்புன்னு தெரியல, அதாவது போர் பண்ணணுமா இல்ல விட்டுடணுமா அப்படின்னு வந்து அவங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருந்தது. இந்த மாதிரி விஷயங்கள்னால அவங்க மனம் வருத்தத்தோட இருந்தாங்க. பகவான் கிட்ட அவங்க இது எல்லாத்தையும் முறையிட்டாங்க. இதுதான் நம்ம சாப்டர் 1ல பார்த்தோம். அதுக்கப்புறம் அவங்க கிட்ட வந்து என்னென்ன பாசிட்டிவ் சயின்ஸ் இருந்தது, அதாவது விக்டரி, அவங்களுக்கு போர் நடக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க கிட்ட என்னென்ன பாசிட்டிவ் சயின்ஸ் இருந்தது அப்படின்றது நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணோம். இன்னைக்கு நம்ம இதுக்கெல்லாம் பகவான் என்ன அவங்களுக்கு உபதேசம் கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்ப்போம். அர்ஜுனரின் ஆட்சேபனைகளுக்கு கிருஷ்ணரின் தீர்வுகள். அதாவது இரக்கம் ஃபர்ஸ்ட் 1.28 to 30 வரைக்கும் ஸ்லோகங்கள் அது குறிச்சது இல்லைங்களா. அப்போ அதுக்கு வந்து பகவான் வந்து 2.11 இருந்து 30 வரைக்கும் ஞான யோகம் கொடுக்குறாங்க. அதாவது நாம் உடல் அல்ல. ஏன்னா அர்ஜுனர் என்ன சொன்னாங்க, பீஷ்மர் துரோணர்லாம் இறந்து போயிடுவாங்களே அப்படின்னு வருத்தப்பட்டாங்க இல்லைங்களா. அப்போ பகவான் சொல்றாங்க, நம்ம வெறும் இந்த கிராஸ் பாடி கிடையாது, ஆத்மா இருக்கு, அது எட்டர்னல், அதனால நீ யாரையும் அழிக்க போறது இல்ல அப்படின்றத ஆத்ம ஞானத்தை பகவான் வந்து அர்ஜுனருக்கு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இன்பமின்மை,
அதுல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது கர்ம காண்டா அப்படின்னு சொல்லுவோம். இத எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் எதிர்பார்த்து செய்யறது. எனக்கு இந்த விஷயம், இந்த யாகம் செய்யறேன், இந்த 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 பூஜை செய்யறேன், எனக்கு இதுக்காக என்ன கிடைக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு பண்றோம் இல்லைங்களா? அந்த மாதிரி உள்ளதான் கர்ம காண்டம் அப்படின்னு வந்து சொல்றது. ஒரு செயலை செஞ்சுட்டு அதுக்கு ஏதாவது பிரதிபலனா எதிர்பார்த்து செய்யறது, அதான் கர்ம காண்டம். அப்போ அதுதான் எனக்கு இது போர் செய்யறதுனால எனக்கு என்ன கிடைக்க போகுது, ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் என்ன அப்படின்றத அர்ஜுனர் கேட்டாங்க இல்லைங்களா? அதுக்கு வந்து பகவான் வந்து 2.31ல இருந்து 2.37 வரைக்கும் சொல்றாங்க. சொர்க்கம் அல்லது ராஜ்யம், இது ரெண்டுல ஏதாவது உனக்கு கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்றத சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாப செயல் எல்லாமே வந்து போர் பண்றதுனால பாவம் வந்து சேருமே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? அப்போ அதுக்கான உபதேசம் தான் பகவான் கொடுக்கறது. 2.33ல இருந்து 38 அப்புறம் 53 வரைக்கும். அது வந்து புத்தி யோகம், அதாவது பக்தி யோகம் அப்படின்னு நம்ம இதை சொல்லலாம். பக்தி செயல்பாடு பாபம் இல்லை. ஏன்னா வந்து அர்ஜுனர் யாருக்காக சண்டை போடுறாங்க? அவங்களுக்கு விருப்பமே இல்லைனாலும் பகவானுக்காக செய்யறாங்க, தர்மத்துக்காக செய்யறாங்க. பகவானுக்காகவும் தர்மத்துக்காகவும் செய்யற ஒரு செயல் என்னைக்கும் பாபமே ஆகாது அப்படின்றத நம்ம இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் இருமனம், இன்டெசிஷன், போர் பண்ணணுமா கூடாதான்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருந்தது இல்லைங்களா? அது வந்து அதுக்கு வந்து 2.41ல சொல்லியிருக்காங்க. திடமான உறுதியுடன் கிருஷ்ணருக்கு சேவை செய்யுங்கள். சாஸ்திரத்தில் சொன்னபடி பகவானுக்காக சேவை செய்யறதுதான் இருக்கலே சிறந்தது. அதுதான் கரெக்டான டெசிஷன் அப்படின்றத இங்க நாங்க பாக்குறோம். அப்புறம் ஸ்திதாதீர் முனி, அவங்களோட நேச்சர் என்ன அப்படின்றத நம்ம இங்க பார்ப்போம். அது என்ன 2.54 to 75 வரைக்கும். தூய ஆழ்நிலை நினைவில் உள்ள நபர், அதாவது ரொம்ப மெடிடேட் பண்ணி அப்சர்வ்டா இருப்பாங்க இல்லைங்களா? அவங்கதான் வந்து ஸ்திதா தீர்முனி அப்படின்றவங்க. அவங்களோட நேச்சர்ஸ் பத்தி நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் குடும்ப பாரம்பரியம் நசிந்து போதல் அப்படின்றத 3.18 into 26 அது வரைக்கும் நம்ம பார்ப்போம். அதுல வந்து வர்ண சங்கரத்தை தடுக்க ஒரு முன்மாதிரியாக இருப்பாயாக அப்படின்றத வந்து பகவான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பாங்க. இப்ப நம்ம சாப்டர் 2ல என்ன 2.7 ஸ்லோகம் நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண லலிதா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத த்விதீயோ அத்யாயः. कार्पण्य दोषोपहत स्वभावः. पृच्छामि त्वां धर्म सम्मूढचेता. यच्छ्रेयस्यान्निश्चितं ब्रूहि तन्मे. शिष्यस्तेऽहं शाधि मां त्वां प्रपन्नम्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த ஸ்லோகம் ரொம்பவே முக்கியமான ஒரு ஸ்லோகம். இதுதான் வந்து என்னன்னா, அர்ஜுனர் வந்து பகவான் கிட்ட சரணம் அடைகிற ஸ்லோகம், சரண ஸ்லோகம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். இந்த ஸ்லோகத்தை நம்மளும் வந்து பைஹார்ட் பண்ணி சொல்லும் போது பகவான் கிட்ட நம்மளும் என்ன பண்றோம், நம்மள சரணாகதி பண்றோம் அப்படின்றதுக்கான அர்த்தம். சரிங்களா? இதுதான் வந்து 2.7 ரொம்பவே முக்கியமான ஸ்லோகம். இதுல என்ன இருக்கு அப்படின்னு நம்ம பார்ப்போம். இப்போது நான் என் கடமையை பற்றி குழப்பம் அடைந்து கருமித்தனமான பலவீனத்தால் என் இயல்புகளை எல்லாம் இழந்து விட்டேன். அந்த காரணங்கள் இருந்ததுங்களா? அதனால. அதுக்கப்புறம் இந்நிலையில் எனக்கு நல்லது எது என்று நிச்சயமாக கூறும்படி உம்மை கேட்டுக்கொள்கின்றேன். இப்போது உம்மிடம் சரணமடைந்த சீடன் நான். அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவீராக அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். இதே நிலைமையிலதான் நம்மளும் வந்து பகவான் கிட்ட எப்பயுமே சரணமடையணும். ரொம்ப ஹம்பிளா இருக்கணும். அது ரொம்பவே ஒரு பெரிய விஷயம். ஹம்பிள்னஸ் வந்ததுனாலே மத்த எல்லா குணங்களும் ஆட்டோமேட்டிக்கா நம்ம கிட்ட இம்ப்ளிமெண்ட் ஆயிடும். அப்போ இந்த இடத்துல எப்படி கேக்குறாங்க? அருள் கூர்ந்து எனக்கு கூறுவீராக, அதாவது குரு சிஷ்யர் அந்த ஒரு சம்பந்தம் ஏற்படுது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் எப்படி இருந்தாங்க? நட்பின் உறவுல இருந்தாங்க இல்லைங்களா? அது இருக்கதான் செய்யும், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஆனா இப்போ அர்ஜுனர் வந்து பகவான் கிட்ட எப்படி இருக்காங்க? டிசைபிளா இருக்காங்க. அதனால அவங்க எப்படி கேக்குறாங்கன்னா, ரொம்பவே ஹம்பிளா எனக்கு எது நல்லதோ அதை எனக்கு சொல்லுங்க. அதாவது நம்ம விருப்பப்பட்டதுன்றது வேற, நல்லதுன்றது வேற. நம்மள எப்பயுமே விருப்பப்பட்டது நல்லதா இருந்தா பரவாயில்ல. ஆனா என்னைக்குமே நம்ம என்ன எதை வந்து நம்ம நோக்கி நம்ம இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நன்மை எதுவோ அது அப்படி அதுதான் இங்க கேக்குறாங்க அர்ஜுனர். என்ன கேக்குறாங்கன்னா, எனக்கு நல்லது எது என்று நிச்சயமாக கூறும்படி உம்மை கேட்டுக்கொள்கின்றேன். இப்பொழுது உம்மிடம் சரணமடைந்த சீடன் நான். அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவீராக அப்படின்றத இங்க பகவான் கிட்ட சொல்றாங்க. இதுக்கப்புறம் தான் பகவான் வந்து பேச ஆரம்பிப்பாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் இங்க நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? இது வந்து நம்மளோட விஷன் பெர்ஃபெக்ட்டா அப்படின்னு பார்த்தா நம்மளுக்கு தெரிய வந்துடும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது என்ன இருக்கு? வெறும் ஒரு மலை மட்டும் தெரியுது இல்லைங்களா? மேகம் சூழப்பட்ட மலை தெரியுது. அதே கொஞ்சம் நம்ம கிட்டக்க போய் பார்த்தோம்னா அதுல ஒரு மரம் தெரியும். அந்த மரத்தையே நம்ம இன்னும் முத்து நோக்கி பார்க்கும்போது அதுல என்ன இருக்கு? ஒரு கிளி வந்து பழம் சாப்பிட்டுட்டு இருக்கு. அப்போ நம்மளோட விஷன் இப்போ மேலோட்டமா
பாக்குறவங்களுக்கு எது தெரியும்? வெறும் அந்த மேகம் சூழ்ந்த மலை மட்டும் தெரியும். அதே கொஞ்சம் இன்னும் ஆழ்ந்து பாக்குறவங்களுக்கு மரம் தெரியும். இன்னும் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறவங்களுக்கு அதுல கிளி ஒண்ணு பழம் சாப்பிட்டுட்டு இருக்குன்றது தெரியும். அப்போ நம்மளோட விஷன் பெர்ஃபெக்டான்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் பாக்குறவங்க இருக்காங்க இல்லைங்களா, வெறும் அந்த மலையும் மேகத்தையும், அவங்க வந்து அந்த அளவு ரொம்ப ஆழ்ந்து தெரிஞ்சுக்கல எதையும். அதே 2வதா இருக்கிறவங்க கொஞ்சம் ஆழ்ந்து தெரிஞ்சிருக்காங்க. 3வது இருக்கிறவங்க பெர்ஃபெக்ட் நாலேஜ வச்சிருக்காங்க. இதே மாதிரிதான் நம்மளோட காட் ரிலேஷனும் இருக்கும். அதாவது அது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான வந்து ஒளியின் மூலியமா வழிபடுறது. இன்னொருத்தவங்க வந்து காட் ரிலேஷன் அப்படின்னா பகவான வழிபடுற முறைகள் பாத்தீங்கன்னா ஒளியின் வடிவமா வழிபடுவாங்க. இன்னொருத்தவங்க பாத்தீங்கன்னா பரமாத்மா அந்த ரிலேஷன்ல இருப்பாங்க. இன்னொருத்தவங்க பாத்தீங்கன்னா பகவான் ரிலேஷன். இந்த மாதிரி 3 விதமா இருக்கு. அதை நம்ம ஒரு உதாரணத்தின் மூலமா நம்மளால பார்க்க முடியும். எப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப சூரியன் இருக்கு இல்லைங்களா, சூரியனோட வெளிச்சத்தை மட்டும் பார்த்துட்டு யாராவது கேட்டாங்கன்னா சூரிய வெளிச்சம் இவ்வளவுதான், அதுக்கு மேல ஒரு சூரியன் ஒண்ணு இருக்கு, அதுக்கப்புறம் வேற விஷயங்கள் எதுவும் தெரியாது, இந்த வெளிச்சமே சூரியன் அப்படின்னு நினைச்சிட்டும் இருப்பாங்க. அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் உத்து நோக்குறவங்களுக்கு சூரியனோட வட்டமான வடிவம் அவங்களால கவனிக்க முடியும். அப்போ சூரியனுக்கு ஒரு உருவம் இருக்கு, சூரியன் ஒரு வட்ட வடிவத்துல இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். அதே இன்னும் ஆராய்ச்சி பண்ணி பாக்குறவங்களுக்கு சூரியன் வந்து எதனால செய்யப்பட்டிருக்கு, அதோட வெப்பம் எவ்வளோ, அதோட அளவுகள் எவ்வளோ அப்படின்றத நல்லா இன்னும் கூர்ந்து தெரிஞ்சுக்கிறாங்க இல்லைங்களா. அப்ப அதுதான் வந்து என்னது, முழுமையா தெரிஞ்சுக்கிறது. சூரியனை வெறும் வெளிச்சத்தை மட்டும் பார்த்துட்டு வேற எதுவும் தெரிஞ்சுக்காம இருக்கிறது ஒண்ணு. அதுக்கப்புறம் சூரியனுக்கு வட்டமா ஒரு வடிவம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது. அதுக்கப்புறம் சூரியனை பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கிறது. இந்த ரியலைசேஷன் தான் என்னன்னா, ஒண்ணு வந்து பிரம்மன் ரியலைசேஷன், வெறும் ஒளி வடிவத்துல பகவானை வழிபடுற முறை. இன்னொன்னு வந்து பரமாத்மா, அதாவது பகவான மனசுல தியானம் பண்ணி மெடிடேஷன் பண்ணுவாங்க இல்லைங்களா முனிவர்கள்லாம், அந்த முறை. அதுக்கப்புறம் வந்து பகவான முழுமையா தெரிஞ்சுக்கிறது தான் பகவான் ரியலைசேஷன். அது என்னன்னு பாத்தீங்கன்னா கம்ப்ளீட் டிவோஷனல் சர்வீஸ். அதாவது பகவான் வந்து சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சோல்லாம் வந்து அவங்களுக்கு சர்வீஸ் பண்றது. அதாவது டிவோஷனல் சர்வீஸ்னா எப்பயுமே வந்து நம்மளுக்கு ஒரு மனசு திருப்தி இருக்காது, என்ன சர்வீஸ் பண்ணணுமா அப்படின்னு. ஆனா நம்ம தினப்படி எல்லாருக்குமே சர்வீஸ் பண்றோம். யாருக்கு? நம்மளோட குழந்தைங்களுக்கு பண்றோம், நம்ம வீட்டுல வந்து ஹஸ்பண்ட்க்கு பண்றோம், ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கு பண்றாங்க, பேரண்ட்ஸுக்கு பண்றோம், பேரண்ட்ஸ் குழந்தைங்களுக்கு பண்றாங்க. அப்ப நம்ம அது மட்டும் இல்லாம சொசைட்டிக்கும் நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம் இல்லைங்களா. ஆபீஸ் போறோம், அவங்களுக்கும் நம்ம என்ன பண்றோம், சர்வீஸ் தான் பண்றோம் இல்லைங்களா. அப்போ தினப்படி நம்ம சர்வீஸ் தான் பண்றோம். நம்மளோட நேச்சரே சர்வீஸ் பண்றதுதான். ஒரு நாள் கூட நான் யாருக்கும் சர்வீஸ் பண்ணாம இருக்கேன் அப்படின்னு சொல்லவே முடியாது. நம்ம எல்லாருக்குமே சர்வீஸ் தான் பண்றோம். அதே பகவானுக்கு பண்ணும்போது அது டிவோஷனல் சர்வீஸா இருக்கு. அப்போ ஒரு சோலோட நேச்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்றதுதான் அதோட கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷனே. அதை நம்ம உணர்ந்துட்டு ஜீவாத்மா எப்பயும் பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ்னா கூட என்னது, அன்கண்டிஷனல் லவ். அது வந்து ஏதோ கஷ்டப்பட்டு செய்யற ஒரு விஷயம் கிடையாது. நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்கு இப்ப என்ன, குழந்தைங்க இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம செய்யறோம் ஒரு விஷயம்னா வருத்தப்பட்டுட்டு செய்வோமா? இல்ல, இன்னும் நல்லா செய்யணும், இன்னும் நல்லா நம்ம வந்து அவங்களுக்கு எல்லாத்தையும் பெர்ஃபெக்டா நம்ம செஞ்சு கொடுக்கணும், அவங்கள ரொம்ப கம்ஃபர்ட்டா வச்சுக்கணும் அப்படின்னு நினைச்சு நம்மளே அத ரொம்ப ஆசையோட செய்யறோம் இல்லைங்களா. அந்த மாதிரி சர்வீஸ் தான் பகவானுக்கு பண்றது. பகவானுக்கு பண்ற டிவோஷனல் சர்வீஸும் அன்கண்டிஷனல் லவோட, நம்பிக்கையோட செய்யணும். அதுதான் ஒரு சோலோட பேசிக் கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன் அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 2.13. லலிதா மாதாஜி. हरे कृष्ण ललिता माताजी. देगिनोऽस्मिन् यथा देहे कौमारं यौवनं जरा. ஓ சாரி இது வர ओके मैम. தேஹிஸ்மின் யதா தேஹே கௌமாரம் யௌவனம் ஜரா ததா தேகாந்தர் பிராப்தி தீரஸ்தத்ர ந முக்யதி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேகத்தை உடையவனின் உடல் சிறு வயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதை போல ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகின்றது. நிதான புத்தியுடையவர்கள் இது போன்ற மாற்றத்தால் திகைப்பதில்லை அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா. அதாவது ஒரு குழந்தை பிறக்குது.
இன்ஃபேண்டா இருக்கு. அதுக்கப்புறம் வந்து அது என்ன பண்ணுது, கொஞ்சம் வளர்ந்து ஒரு 5 வயசு பையனா இருக்கு, பொண்ணா இருக்கு. அதுக்கப்புறம் யூத் ஒரு 16 to 25 இயர்ஸ்ல இருப்பாங்க. அதுக்கப்புறம் 30 இயர்ஸ்லலாம் கொஞ்சம் யங் ஏஜ்ல ஸ்டெபிலைஸ்டா இருப்பாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் வயசாகும். அதுக்கப்புறம் ஓல்டு பீப்புள் ஆவாங்க இல்லைங்களா? அப்ப மாற்றங்கள் ஏற்படுது. உடம்பு பிறக்கும்போது எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்கும் நிலையிலும் இருக்குமானா கிடையாது. அதுக்குன்னு ஒரு மாற்றங்கள் இருக்கு இல்லைங்களா? அப்போ ஆனா சோல் மாறுதா அப்படின்னு பார்த்தா கிடையாது. அந்த பிறக்கும்போது இருந்த அந்த குழந்தையோட சோல், அந்த உடம்புல இருந்த சோல் அதேதான் வந்து எல்லா வ அ ப்ராக்ரஸ்லயும் இருக்கும். அந்த சோலுக்கு வந்து எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. வெறும் மாற்றம்ன்றது இந்த உடம்புக்கு மட்டும் தான். அதே மாதிரி தான் ஆ மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகிறது. ஆத்மா இறப்பிற்கு பிறகு வேறொரு உடலுக்கு அது மாற்றம் பெறுது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். நிதான புத்தி உடையவர்கள் இது போன்ற மாற்றத்தால் திகைப்பதில்லை. அப்ப சோல்ன்றது எட்டர்னல். அதுக்கு என்னைக்குமே அழிவு கிடையாது. பகவானோட ப்ரொடெக்ஷன்ல இருக்கும். ஏன்னா சோல் எப்பயும் சூப்பர் சோல் கூட தான் இருக்கும். அதான் நம்ம கிட்ட எல்லார்கிட்டயுமே சோல் இருக்குன்னா கூடவே சூப்பர் சோலும் இருக்கும். அதுவும் நம்மளோட சாஸ்திரத்துல இருக்கு. பகவான் சூப்பர் சோலா எல்லா சோல் கூடயும். அதான் சொல்லுவாங்க இல்லைங்களா, நம்ம ஒரு தப்பு பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்குள்ளார இருந்து ஒரு கைடன்ஸ் வரும். இல்ல இது தப்பு செய்யாத, இதனால வந்து கஷ்டம் வரும் அப்படின்னு வந்து நம்மளுக்கு ஒரு கைடன்ஸ் வருது இல்லைங்களா, அதுதான் சூப்பர் சோல். ஆனா அதே மீறி சென்ஸ் கிராட்டிபிகேஷனுக்காக என்ன பண்ணிடுவோம், சில சமயம் அந்த தப்புகளையும் செஞ்சிருவோம். அதுக்கப்புறம் அதுக்கான ரிசல்ட்ஸை நம்ம தான் ஃபேஸ் பண்றோம். அப்ப எல்லார்கிட்டயும் என்ன இருக்கு, சோல் இருக்கு, சூப்பர் சோல் இருக்கு. அந்த சோல் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா நித்தியமானது. அதுக்கு வந்து அழிவே கிடையாது. 2வது அது பகவானோட ப்ரொடெக்ஷன்லயே இருக்கும் எப்பயுமே. அதனால அது பாதுகாப்பாவும் இருக்கும். அப்போ இங்க நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மரணத்தின் போது, அப்போ மரணம்ன்றது என்னன்னா இந்த வெறும் இந்த உடம்புக்கு மட்டும்தான், இந்த ஆத்மாவுக்கு கிடையாது அப்படின்றது இங்க அர்ஜுனருக்கு பகவான் சொல்றாங்க. ஏன்னா அர்ஜுனர் வந்து கவலைப்பட்டாங்க இல்லைங்களா, பீஷ்மர் துரோணர்லாம் நான் வந்து போர்ல வந்து கொலை இது பண்ணிடுவேனே அப்படின் போது கில் பண்ணிடுவேனே அப்படின் போது அர்ஜுனருக்கு பகவான் என்ன சொல்றாங்க, அவங்களாம் இறக்க மாட்டாங்க அர்ஜுனா, அவங்கலாம் என்ன சோல், என்னது சோல் எப்பயுமே நித்தியமானது. அவங்க எப்பயுமே நித்தியமா தான் இருப்பாங்க. அவங்களோட இந்த உடம்பு தான் அழியும் அப்படின்றத அர்ஜுனருக்கு எடுத்து சொல்றாங்க. அதுதான் நம்மளும் இங்க புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். தேகத்தை உடையவனின் உடல் சிறு வயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதை போல நம்ம கண்ணு முன்னாடியே தான் பாக்குறோம். இப்ப ஒரு குழந்தை இருக்குன்னா அது வளர்ந்து பெரியவங்க ஆகிற வரைக்கும் நம்ம கண்ணு முன்னாடியே பாக்குறோம் இல்லைங்களா? அதே மாதிரிதான் மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகிறது ஆத்மா. சரிங்களா? நிதானமான புத்தியுடையவர்கள் இது போன்ற மாற்றத்தால் திகைப்பதில்லை அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 2.23. हरे कृष्णा। ஹரே கிருஷ்ண. नैनं छिन्दन्ति शस्त्राणि नैनं दहति पावकः न चैनं क्लेदयन्त्यापो न शोषयति मारुतः। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆத்மா எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்கப்பட முடியாது. சரிங்களா? அதுக்கப்புறம் நெருப்பால் எரிக்கப்பட முடியாததும், நீரால் நனைக்கப்பட முடியாததும், வீசும் காற்றால் உலர்த்தப்பட முடியாததும் ஆகும். ஆத்மான்றது எந்த வெப்பனாலையும் வெட்ட முடியாது. அதுக்கப்புறம் நெருப்பால எரிக்க முடியாது. அது நீரால நனைக்க முடியாது. காற்றால உலர்த்தவும் முடியாது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அப்ப ஆத்மா எப்படி இருக்கும்? நித்தியமானது, எட்டர்னல். அதுக்கு அது வந்து அன்பான். அது வந்து பிறப்பற்றது, அதே மாதிரி அதுக்கு இறப்பு கிடையாது, எப்பயுமே நித்தியமா இருக்கக்கூடியது. அப்ப ஆத்மா எதைதான் எடுத்துக்குது? இந்த உடம்பை தான் எடுத்துக்குது. அது எதனால எடுத்துக்குதுன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட ஆசைகளை பொறுத்து, நம்மளோட ஆசைகளும் நம்மளோட கர்மங்களையும் பொறுத்து. நம்ம செய்யற செயல்கள் இருக்கு இல்லைங்களா, ஆசைகள்னால செயல்களை செய்யறோம். அதுக்கு ஏத்த கர்மத்திற்காக அதோட பிறப்பு இருக்கு. அதனாலதான் டிஃபரன்ஸ். ஹியூமன் எல்லாருமே மனிதர்கள் தான், ஆனாலும் டிஃபரன்ஸ் எல்லார்கிட்டயும் இருக்கு அப்படின்னு காரணம் என்ன அதனால அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களோட ஆசைகளும் அவங்களோட கர்மங்களும் பொறுத்து அவங்களோட பிறப்பு அமையுது. ஆத்மா என்னது? எப்பயுமே எட்டர்னல் தான் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஆத்மாவை என்னது யாராலும் ஆயுதத்தால வெட்ட முடியாது, நெருப்பால் எரிக்க முடியாது, நீரால் நனைக்க முடியாது, காற்றால் உயர்த்தப்பட முடியாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி 2.36. हरे हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. अवाञ्छवादांश बहून् वदिष्यन्ति तवाहिताः निन्दन्तः स्वसामर्थ्यं ततो दुःखतरं नु किम्। हरे कृष्णा।
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது வரைக்கும் ஆத்ம ஞானத்தை பத்தின ஸ்லோகங்கள் உங்களுக்கு பகவான் வந்து நம்ம எல்லாருக்கும் கொடுத்திருப்பாங்க. அதுல நம்ம 1-2 ஸ்லோகங்கள் பார்த்தோம். இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க நோ என்ஜாய்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இல்லைங்களா, அதுக்கான பதில்கள் இப்ப பகவான் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுல என்னன்னு பார்த்தோம்னா, அன்பில்லாத வார்த்தைகள் பலவற்றை கூறி உனது எதிரிகள் உனது திறமையை நிந்திப்பர், அதை விட மிகுந்த துன்பம் தரக்கூடிய வேறு என்ன இருக்க முடியும் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. இப்ப அர்ஜுனர் போர் பண்ண மாட்டேன்னு 5 ரீசன் சொன்னாங்க இல்லைங்களா. ஆனா இப்ப வந்து அவங்க வந்து சரி போர் பண்ணல அப்படின்னா துரியோதனன் எல்லாம் உடனே என்ன சொல்லுவாங்க, ஓஹோ கம்பேஷனால போர் பண்ணலையா அர்ஜுனா அப்படின்னு எடுப்பாங்க. இல்ல, என்ன சொல்லுவாங்க, எங்களோட ஆர்மியை பார்த்து உனக்கு பயம், எங்களை பார்த்து பயம், எங்க நீங்க வந்து தோத்து போயிடுவியோன்னு பயந்துகிட்டு நீ வந்து போர் பண்ண மாட்டேன்னு சொல்லற அப்படின்னு சொல்லி அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, நிந்தனை பண்ணுவாங்க இல்லைங்களா. ஒரு ஒரு திறமை மிக்க வீரனுக்கு அதை விட ஒரு பெரிய கஷ்டம் வேற இருக்காது. ஏன்னா அர்ஜுனர் எவ்வளவு சிறந்த வில்லாளி அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது மகாபாரதத்தை பார்த்து. அதுக்கப்புறம் அவங்களால வந்து அந்த மாதிரி அவ்வளவு திறமைகள் உள்ளவங்க போர் பண்ணலன்றத எதிரிகள் எப்படி சொல்லுவாங்க, பயந்துட்டு போர் பண்ணல, எங்களை பார்த்து உனக்கு வந்து எங்களோட போர் பண்ணி வின் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு எண்ணத்தினால நீ போர் பண்ணல அப்படின்னு நிந்திப்பாங்க இல்லையா. அதை விட வேற ஒரு கஷ்டம் தரக்கூடிய செயல் உனக்கு வேற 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 என்ன இருக்க முடியும் அப்படின்றத பகவான் சொல்றாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 2.37. ஹரே கிருஷ்ணா. हतो वा प्राप्स्यसि स्वर्गम् जित्वा वा भोक्ष्यसे महीम् तस्मादुत्तिष्ठ कौन्तेय युद्धाय कृतनिश्चयः. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. குந்தியின் மகனே, போர்க்களத்தில் நீ கொல்லப்பட்டால் ஸ்வர்க்கத்தை அடையலாம், வெற்றி பெற்றால் இவ்வுலகினை அனுபவிக்கலாம், எனவே உறுதுடன் எழுந்து போர் புரிவாயாக அப்படின்றத இங்க பகவான் சொல்றாங்க. நோ என்ஜாய்மெண்ட்னு சொன்னாங்க இல்லைங்களா, அதுக்கான இது உபதேசம் தான் இது. என்ன அப்படின்னா, நீ வந்து ஒரு சத்திரியன் போது நீ போர் பண்ணதுனால உனக்கு வந்து ஒருவேளை போர்ல நீ இறந்து போயிட்டா உனக்கு சொர்க்கம் கிடைக்கும். ஏன்னா தர்மத்துக்காக பகவானுக்காக போர் பண்றாங்க அர்ஜுனர் இல்லைங்களா. அப்போ அது ஒரு நல்ல காரியம். அப்ப அந்த நல்ல காரியத்தை செய்யும் போது என்ன ஆகும், அவங்களுக்கு சொர்க்க பிராப்தி கிடைக்கும். அதே வந்து வெற்றி பெற்றால், போர்ல இறக்கல அவங்க வெற்றி பெறாங்க அப்படின்னா இவ்வுலகினை அனுபவிக்கலாம். அஸ்தினாபுரம், இந்திரபிரஸ்தா, இந்த கிங்டம் எல்லாம் அவங்களுக்கு கிடைக்கும். அப்ப இங்கேயும் அவங்க என்ன பண்ணலாம், சந்தோஷமா அவங்க இருக்கலாம். அப்ப இறந்தாலும் சொர்க்கம் கிடைக்கும், இருந்தாலும் ராஜ்யம் கிடைக்கும். அதனால எனவே உறுதியுடன் எழுந்து போர் புரிவாயாக அப்படின்றத அர்ஜுனருக்கு பகவான் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. அதாவது எப்பயுமே இப்போ நம்ம இதுலயும் பாத்தீங்க அப்படின்னா, ஒரு போலீஸ் வந்து என்ன பண்ணலாம், ஒரு திருடனை பனிஷ் பண்ணலாம். அதே போலீஸ் டியூட்டியில் இல்லாதப்ப என்ன பண்ண முடியாது, திருடனை பனிஷ் பண்ண முடியாது. பனிஷ் பண்ண அவங்களுக்கு தண்டனை கிடைக்கும். அதே மாதிரி ஆர்மி பீப்புளும் ஆர்மியில இருக்கும்போது அவங்க என்ன பண்ணலாம், தேசத்துக்காக அவங்க இது ப்ரொடெக்ஷனுக்காக அவங்க சண்டை போடலாம். ஆனா அதே ஆர்மியில இல்லாதப்போ அவங்க பண்ணா அவங்களுக்கு தண்டனை கிடைக்கும் இல்லைங்களா. அதே மாதிரி ஒரு சத்திரியனா இருந்து அவங்க வந்து போர் பண்ணும்போது, அதுவும் பகவானுக்காக போர் பண்ணும்போது அது என்ன ஆகாது, பாப செயலா ஆகாது அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. அதுக்கான பிக்சர் தான் இங்க என்னன்னா, சொர்க்கலோகம் கிடைக்கும், இல்லைன்னா ராஜ்யம் கிடைக்கும் இந்த பூலோகத்துல அப்படின்றதுதான். இந்த இடத்துல அவங்களுக்கு ராஜ்யம் கிடைக்கும் அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 2.3 40. ஹரே கிருஷ்ணா. नेहाभिक्रमनाशोऽस्ति प्रत्यवायो न विद्यते स्वल्पमप्यस्य धर्मस्य त्रायते महतो भयात्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இம்முயற்சியில் குறைவோ இழப்போ இல்லை அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. என்ன முயற்சியில, பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ், பகவானுக்காக செய்யற எந்த ஒரு செயல்லையும் என்ன இருக்காது, குறைவோ இழப்போ இல்லை. இவ்வழியில் சிறிது முன்னேற்றமும் மிக பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காக்கும். பயம்ன்றது என்னது, இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல நம்மளுக்கு கிடைக்கிற கஷ்டங்கள் இல்லைங்களா. பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ணும்போது நம்ம கண்டிப்பா பாப செயல்ல இருக்க மாட்டோம். அப்ப நம்மளுக்கு கஷ்டமே வராது. அப்படி வராதுன்ற பட்சத்துல நம்மளுக்கு என்ன இருக்காது, பயம் இருக்காது. எந்த ஒரு பியூர் டிவோட்டிக்கும் பயம்ன்றது இருக்கவே இருக்காது. அதுக்கு எக்ஸாம்பிள் நிறைய பேர் இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பிரகலாத் மகாராஜ், அவங்களோட அப்பா அவங்கள எவ்வளவோ கஷ்டப்படுத்தினாங்க, எந்த இடத்துலயும் என்னவே பண்ணல, பயப்படவே இல்லை. அந்த ஒரு சின்ன விஷயம்லாம், ஒரு சின்ன விஷயம் எனக்கெல்லாம் நடந்திருந்தா உடனே என்ன பண்ணியிருந்திருப்பேன், இரண்யகசிபு தான் அப்பா அப்படின்னு சொல்லி இருந்திருப்பேன் இல்லைங்களா, என்னோட இதுல சொல்றேன் நானு. அப்ப ஆனா பிரகலாத் மகாராஜ் என்ன பண்ணல, நெருப்புல போடும்போதோ இல்ல எண்ணெயில போடும்போதோ எப்பயுமே என்ன பண்ணல, பயப்படவே இல்லை. மலையில இருந்து தூக்கி எறியும் போதும் அவங்க பயப்படல. அந்த அளவுக்கு உறுதியான நம்பிக்கை பகவான் மேல. அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்னது, அந்த டிவோஷன்,
அந்த இதுல வந்து அவங்க அவ்வளோ டிட்டர்மினண்டா இருந்தாங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு பயம்ன்றதே இல்லைங்களா? எந்த இடத்துலயும் அவங்க பயப்படவே இல்ல. ரொம்ப ஸ்திரமா இருந்தாங்க. அதே மாதிரி ஒரு பியூர் டிவோட்டி எப்பயுமே என்ன பண்ண மாட்டாங்க? பயப்படவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க பகவான் சொன்னபடிக்கு அவங்க நடந்துப்பாங்க. அப்புறம் பகவானோட புரொடெக்ஷன் அவங்களுக்கு பரிபூர்ணமா இருக்கும். அதுக்கு எக்ஸாம்பிள் பிரகலாத் மகாராஜ். அதுவும் இல்லாம நம்மளுக்கு என்னென்ன நம்ம வந்து தர்மப்படி நம்ம ஆசைகள் இருக்கோ அது அத்தனையும் கண்டிப்பா நிறைவேறும். இப்ப பாத்தீங்கன்னா இஸ்கான் அதையும் வந்து பிரபுபாதா என்ன பண்ணாங்க, ஆரம்பத்துல இருந்தே நிறைய சஃபர் பண்ணாங்க இல்லைங்களா? நிறைய வந்து தடங்கல்கள் எல்லாம் இருந்தது. எல்லாத்தையும் பகவானோட விஷயத்த உலகம் ஃபுல்லா சொல்லணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக அவங்க என்ன பண்ணாங்க, எல்லா தடைகளையும் அவங்களால என்ன பண்ண முடிஞ்சது, ஓவர் கம் பண்ண முடிஞ்சது. அதுக்கப்புறம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இப்போ 108 கண்ட்ரில கோயில்கள் இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் உலகம் ஃபுல்லா அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ அதே மாதிரிதான் நம்ம பகவானுக்காக செய்யற எந்த ஒரு செயலையும் எவ்வளவு தடங்கள் வந்தாலும் அது அத்தனையும் என்ன ஆயிடும், சரியாயிடும். பயமும் நம்மளுக்கு இருக்காது. அதுக்கு எக்ஸாம்பிளா கூட நம்ம இந்த பிக்சர்ல எல்லாம் பார்க்கலாம். இங்க பாத்தீங்கன்னா விபீஷ்ணர் என்ன பண்ணாங்க, ராவணனுக்கு சப்போர்ட் பண்ணல. அவங்க ஒரு டீமன் தான், அசுரன் தான். இருந்தாலும் அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க வந்து ராமர் கிட்ட வந்து சரணாகதி அடைஞ்சாங்க. அதனால அவங்களுக்கு என்ன கிடைச்சது, ராஜ்யம் கிடைச்சது, இலங்கை அவங்களுக்கு கிடைச்சது. எதிர்பார்த்து பண்றது பக்தி கிடையாது. இருந்தாலும் பக்தியின் மூலியமா என்ன கிடைக்குது அப்படின்றத நம்ம இவங்களை வச்சு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா ஹனுமனும் அப்படிதான். என்னது, ராமருக்காக ரொம்பவே என்னது எல்லா விஷயம் அவங்க என்ன சொன்னாலும் அதை அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. அதாவது அவங்களோட கோபத்தை கூட, கோபம்ன்றது ஒரு அசுர குணம், அந்த கோபத்தை கூட என்ன பண்ணணும், பகவானுக்காக தான் நம்ம வெளிப்படுத்தணுமே தவிர நம்மளோட சொந்த விஷயத்துக்காக நம்ம அதை வெளிப்படுத்தணும்னா அது நம்மளுக்கு என்ன ஆயிடும், கர்மத்துல வந்து முடியும். ஆனா பகவானுக்காக தர்மத்துக்காக என்ன பண்ணாங்க, ஹனுமன் கோபப்பட்டாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி செய்யும்போது அவங்களுக்கு அதுல ஒரு விதமான சரிவுகளும் ஏற்படாது. அவங்க இப்பயும் என்னது பியூர் டிவோட்டி இல்லைங்களா? அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதுதான் இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்த்தோம். என்னன்னா, இம்முயற்சியில் பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் செய்யற விஷயத்துல குறைவோ இழப்போ இல்லை, இவ்வழியில் சிறிது முன்னேற்றமும், அதாவது ரொம்ப பெருசா பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. சின்னதா ஒரு நாம சங்கீர்த்தனம் பண்ணா கூட அது மிக பயங்கரமான பயத்துல இருந்து ஒருவனை காக்கும் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 2.47 हरे कृष्णा। कर्मण्येवाधिकारस्ते मा फलेषु कदाचन मा कर्म फल हेतुर्भू मा ते संगो अस्त कर्मणि। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ண மாதாஜி. உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை. உனது செயல்களில் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே. கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல பகவான் தெளிவா சொல்லிட்டாங்க. என்னன்னா, உனக்கு விதிக்கப்பட்ட கடமை, அந்த காலத்துல பாத்தீங்கன்னா வர்ணசங்கரம் அப்படின்னு இருக்கும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வர்ணாசிரம தர்மம், பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் அப்படின்னு 4 பிரிவுகள் தான் சமுதாயத்துல. அந்த 4 பிரிவினர்களும் அவங்கவுங்க பிரிஸ்கிரைப் டியூட்டியா செய்வாங்க. பிராமணர்கள் நாலேஜ கொடுப்பாங்க, தர்மம் எது அதர்மம் எதுன்றதெல்லாம் தெரிஞ்சு, அதுக்கப்புறம் நல்ல நல்ல சாஸ்திர கல்விகள் எல்லாம் வந்து அவங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை என்ன பண்ணுவாங்க, அப்புறம் டிவோஷனல் சர்வீஸ், பூஜைகள், புனஸ்காரங்கள் அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுப்பாங்க. அப்புறம் சத்திரியர் போது அவங்க என்ன பண்ணுவாங்க, நாட்டை வந்து பாதுகாப்பா தர்ம வழியில கொண்டு போவாங்க. அவங்களுக்கு கண்டிப்பா பிராமணர்கள் என்ன பண்ணுவாங்க, அட்வைஸ் பண்ணுவாங்க. நிறைய நம்ம பாக்குறோம்ல, ராமருக்கு யார் இருந்தாங்க, வசிஷ்டர். அதே மாதிரி இவங்க இல்லாம கௌரவர்கள், பாண்டவர்கள் அவங்களுக்கு எல்லாம் என்னது குலகுருன்னு இருந்தாங்க இல்லைங்களா, கிருபாச்சாரியர் அந்த மாதிரிலாம். அப்ப எல்லா சத்திரியர்களுக்கும் ஒரு பிராமணர்கள் இருந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து தர்மத்தை அவங்க சொல்லி தருவாங்க. அதன் படிக்க அவங்க என்ன பண்ணணும், சத்திரியர்கள் ஆட்சி பண்ணுவாங்க. அவங்களுக்கு சப்போர்ட்டிவா வைஷ்யர்களும் சூதரர்களும் இருப்பாங்க. வைஷ்யர்கள்ன்றவங்க பிசினஸ் பண்றாங்க. அதாவது எப்படியும் இப்போ ராஜ்யம் நடக்கணும்னா நிறைய வந்து என்னது பிசினஸ் எல்லாம் பண்ணணும் இல்லைங்களா, அவங்க அவங்க வரி கட்டணும், அந்த பிசினஸ் எல்லாம் பண்ணி வரி கட்டணும். அப்பதான் என்ன ஆகும், ராஜ்யத்தை அவங்களால நல்லபடியா வழி நடத்த முடியும். அப்ப அந்த மாதிரி வைஷ்யர்கள் இருப்பாங்க. சூதரர்கள்ன்றவங்க இவங்க எல்லாருக்கும் சப்போர்ட்டிவா இருப்பாங்க. இதுதான் அந்த காலத்துல முறையா இருந்து ஃபாலோ பண்ண ஒரு விஷயம், ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம் சமுதாயத்துல. அப்போ இங்க நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை, இப்ப அர்ஜுனர் யாரு, சத்திரியர். அவங்க என்ன பண்ணணும், அவங்க வந்து நாட்டுக்காக தர்மத்துக்காக போர் பண்ணணும். அப்போ உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை. இதேதான் நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையை நம்ம என்ன பண்ணணும், ப்ராப்பரா நம்ம பண்ணணும், அட்டாச்மெண்ட் இல்லாம. ஆனால் அதுல உள்ள பலன்கள்ல நம்ம என்ன பண்ணக்கூடாது, அதிகாரம் எடுத்துக்க கூடாது. நம்மளோட செயல்கள் நல்லதா இருக்கணும்.
அட்டாச்மெண்ட் இல்லாம இருக்கணும். ஆனா அதுல உள்ள பலன்களை நம்ம எடுத்துக்க கூடாது. உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே. என்னாலதான் இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எந்த விஷயத்துல நம்ம என்ன பண்ண வேண்டாம், லேமெண்டேஷன் எடுத்துக்க வேண்டாம். அப்புறம் கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாது. அதுக்காக பயந்துட்டு கடமையை செய்யாம இருக்கலாமா, சன்னியாசம் வாங்கிட்டு போலாமான்னா கண்டிப்பா கூடாது. ஏன்னா அதுவும் என்னது, இப்ப எல்லாருமே வந்து நான் வந்து கிருஷ்ண பக்தியில இருக்கேன், என்னமோ நாம ஜபம் பண்ணிட்டு எந்த ஒரு வேலையும் செய்யாம இருக்கேன் அப்படின்னா நம்மளையும் நம்மளால பாத்துக்க முடியாது. நம்மளுக்குன்னு என்னது கொஞ்சம் விஷயங்கள் செய்யணும் இல்லைங்களா, நம்மளுடைய இந்த கிராஸ் பாடியை பாதுகாக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் தேவைப்படுது. அப்ப நம்மளே இன்னொருத்தவங்களுக்கு பாரம் ஆயிடுவோம். அப்போ அந்த மாதிரியும் இருக்கக்கூடாது. நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டியை நம்ம செஞ்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும், நம்ம பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும். அதுலயும் வந்து பலன் எதிர்பார்க்காம பண்ணணும். இதுதான் வந்து பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங். சரிங்களா, இந்த ஸ்லோகத்துல இருந்து அதை நம்ம எடுத்துக்கிறோம். உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை. உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே. கடமையை செய்யாமல் இருக்கவும் ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே அப்படின்றது இங்க நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 2.41. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண. விவசாயாத்மிகா புத்திர் ஏகேஹ குரு நந்தன பகுஷாகா ஹ்யனந்தாஸ்ச புத்தயோவ்ய விவசாயினாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இவ்வழியில் உள்ளோர் தங்களது குறிக்கோளில் திடமான உறுதியுடன் இருப்பர். இவர்களது லட்சியம் ஒன்றே. குரு வம்சத்தின் செல்வனே, உறுதியற்றவரது அறிவோ பல கிளைகளை கொண்டது. அதாவது டிவோஷனல் சர்வீஸ்ல போக்கஸ்டா, இதுக்கு முன்னாடி ஸ்லோகத்துல பார்த்தோம் இல்லைங்களா, நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டியை செய்யணும், அதுல பலன்களை நம்ம பற்றுதல் கொள்ளக்கூடாது, அதுக்கப்புறம் நம்ம பகவானுக்காக செய்யணும். இந்த மாதிரி போக்கஸ்டா இருக்கணும். அப்படி இருந்தோம் அப்படின்னா லட்சியம் ஒன்றா இருக்கும். அதே வந்து இதுல உறுதி இல்லாம இருந்தோம்னா நம்மளோட அறிவு என்ன ஆகும்னா பல கிளைகளா ஸ்கேட்டர்டா இருக்கும். எப்பயுமே போக்கஸ்டா இருந்தாதான் நம்மளால என்ன பண்ண முடியும், கரெக்டா நம்மளால நம்மளோட விஷயங்களை செய்ய முடியும் இல்லைங்களா. அதே வந்து ஸ்கேட்டர்டா இருந்ததுன்னா நம்மளுக்கு என்னது ஒரு புரிதலே ஏற்படாது. அதுதான் இங்க நம்ம பாக்குறோம். இவ்வழியில் உள்ளோர் தங்களது குறிக்கோளில் திடமான உறுதியுடன் இருப்பர். இவர்களது லட்சியம் ஒன்றே, பகவானை திருப்தி பண்றது. குரு வம்சத்தின் செல்வனே, உறுதியற்றவரது அறிவோ பல கிளைகளை கொண்டது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதுக்கப்புறம் ஸ்திதாதீர் முனி அவங்களோட நேச்சர் என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். அறிகுறிகள் அது வந்து 2.55 அந்த ஸ்லோகத்துல இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உணர்ச்சிகளை திருப்திப்படுத்தும் அனைத்து வகையான விருப்பங்களையும் விட்டு விடுகின்றான். உணர்ச்சிகளை திருப்திப்படுத்தும்னா சென்ஸ் கிராட்டிபிகேஷன். அதாவது நிறைய நம்மளுக்கு ஐம்புலன்கள் இருக்கு, அது ஒண்ணும் என்ன பண்ணும், ஒரு விஷயத்த அது விருப்பப்பட்டதை செய்யணும்னு ஆசைப்படும். பிடிச்சதை சாப்பிடணும், பிடிச்சதை கேட்கணும், பிடிச்சதை பேசணும் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா. அப்போ உணர்ச்சிகளை திருப்திப்படுத்தும் அனைத்து வகையான விருப்பங்களையும் விட்டு விடுகின்றான் யாரு, ஸ்திதமுனி. ஏன்னா அதனாலதான் நம்மளுக்கு என்ன ஆகுது, பாண்டிங் ஏற்படுது. சரிங்களா, இந்த மெட்டீரியல் வேர்ல்டோட நம்மளுக்கு பாண்டிங் எப்படி வருது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சென்ஸ் கிராட்டிபிகேஷனாலதான். அதுக்கப்புறம் பேச்சு, அவங்களோட பேச்சு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இன்பம் துன்பம் பயம் கோபம் இவற்றின் பாதிப்பு இல்லை. எப்பயும் வந்து ஸ்டேபிள்டா இருப்பாங்க. சந்தோஷமும் ரொம்ப பட மாட்டாங்க, துக்கம் வந்தாலும் ரொம்ப அதுக்காக லேமெண்ட் ஆக மாட்டாங்க. பயம் கோபம் இதெல்லாம் இருக்காது, அவங்க எப்பயும் ஸ்டேபிள்டா இருப்பாங்க. அதுக்கப்புறம் எப்படி இருக்கின்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆமை தனது ஓட்டிற்குள் உடலை சுருக்குதல் போல. அதாவது இந்த மெட்டீரியல் சென்ஸ் என்ஜாய்மெண்ட்னு வந்துருச்சுன்னா உடனே அவங்க என்ன பண்ணிடுவாங்க, அதுல அவங்க பற்றுதல் கொள்ள மாட்டாங்க. சரிங்களா, இது வந்து ஒரு ஸ்திதமுனி அவங்களோட அடையாளங்கள். ஆமை வந்து எப்படி ஒரு ஆபத்துனோடனே அது என்ன பண்ணிடும், தன்னோட ஓட்டுக்குள்ளார அது தன்னோட உடலை சுருக்கிக்குது இல்லைங்களா. அதே மாதிரி இந்த மெட்டீரியல் உலகத்துல உள்ள சென்ஸ் கிராட்டிபிகேஷன் அதெல்லாம் வந்துச்சு அப்படின்னா சித்தமணிகள் என்ன பண்ண மாட்டாங்க, அதுல பற்றுதல் கொள்ள மாட்டாங்க. அவங்களோட சென்சஸ் எல்லாத்தையும் அவங்க கண்ட்ரோல்டா வச்சுப்பாங்க. எப்படி நடந்து கொள்கின்றான் அப்படின்றத பார்த்தோம்னா, ஆசைகளிலிருந்து விடுபட்ட வாழ்க்கை. என்ன ஆசை, இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல உள்ள ஆசைகள், அதுல இருந்து விடுபட்டு, ஆசை இருக்கும், ஆசைப்படாம யாராலையுமே இருக்கவே முடியாது. ஆசை, ஏன்னா நம்மளோட சென்ஸ் எப்பயுமே ஆக்டிவா இருக்கும், நம்மளோட மனம் எப்பயுமே ஆக்டிவா இருக்கும், அதுக்கப்புறம் நம்மளோட சோலும் ஆக்டிவா இருக்கும். அதே மாதிரி நம்மளோட டிசைடும் என்னது எப்பயுமே இருந்துகிட்டே தான் இருக்கும். ஏதோ ஒண்ணு மேல நம்மளுக்கு ஆசை இருந்துகிட்டே தான் இருக்கும். இது எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைச்சோம்னா கண்டிப்பா ஃபால் டவுன் ஆயிடுவோம். நம்மளால கண்ட்ரோல் பண்ணவே கூடாது. அது எல்லாமே ஒரு சின்ன குழந்தையோட கம்பேர் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன குழந்தை வந்து ஒரு இடத்துல அமைதியா கையை கட்டிட்டு உட்காருன்னா அதால உட்கார முடியாது. அதே வாலுத்தனம் பண்ற பிள்ளை கையில கொஞ்சம் ஒரு பேப்பரும் பென்சிலும் கொடுத்தோம்னா அது பாட்டுக்கு ஏதோ வரைய ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா, இல்லைன்னா ஏதோ ஒண்ணு எழுத ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி அதோட சென்சஸ் எல்லாம் என்னது, அதுல அது
என்கேஜ் பண்ணிக்குது. ஆனா அதால அமைதியா உட்கார முடியுமானா கண்டிப்பா உட்காரவே முடியாது. ஒரு 2 நிமிஷம் கூட. ஈவன் நம்மளாலையுமே என்ன பண்ண முடியாது. ஒரு 2 நிமிஷம் எதையும் நினைக்காம நம்மளால இருக்க முடியாது. அப்ப இது எல்லாமே இவ்ளோ ஆக்டிவ். அதுவும் மனதோட இது வந்து என்னன்னா எண்ணங்கள் வந்து எவ்வளவு ஃபாஸ்டா வேணாலும் போகும் இல்லைங்களா? இங்க இருந்து நம்ம எந்த உலகத்துல ஏதோ ஒரு மூலையில என்ன நடக்குதுன்றது கூட நம்மளால யோசிக்க முடியும். அப்ப அந்த அளவு அது வந்து என்னது ரொம்ப ஆக்டிவ். கண்ட்ரோல் பண்றது ரொம்பவே சிரமம். ஆனா இங்க வந்து ஆசைகள்ல இருந்து விடுபட்டு இருக்கணும்ன்றாங்க இல்லைங்களா? சித்தமுனியோட அடையாளம் இதுதான். ஆனா ஆசைகள் எதுல இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் மேல இருக்கும். பகவான் மேல வைக்கும்போது நம்மளோட சென்சஸா இருக்கட்டும், மனமா இருக்கட்டும், நம்மளோட எல்லாமே என்னது பகவான் மேல நம்ம என்கேஜ் பண்ணும்போது அது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்பவே ஸ்டேபிள்டா இருக்கும் அப்படின்றத நீங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மத்தாஜி 2.55. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவான் உவாச்ச பிரஜகாதி யதா காமான் சர்வான் பார்த்தமனோகதான் ஆத்மன்யேவாத்மனா துஷ்டோ ஸ்தித பிரக்யஸ்ததோச்யதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மத்தாஜி. புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் கூறினார், பார்த்தனே, எப்பொழுது ஒருவன் தமது மன கற்பனையினால் எழும் புலனுணர்ச்சிகளுக்கான எல்லா ஆசைகளிலும் துறந்து தூய்மை அடைந்த மனதுடன் தன்னில் திருப்தி அடைகின்றானோ, இப்போது அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக அறியப்படுகின்றான். ரொம்ப எதுக்கும் ஆசைப்படாம இது வேணும் அது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைகள் எண்டிவர் ரொம்ப இல்லாம என்ன இருக்கோ அதுல திருப்தி, ஆத்மாவிலேயே திருப்தி அடைகிறாங்களோ. ஏன்னா ஆத்மாவுக்குன்னு எதுவுமே நம்மளுக்கு வந்து இந்த இதுல வந்து கிடையாது இல்லைங்களா? எல்லாமே இந்த கிராஸ் பாடிக்கு தேவையான விஷயங்கள் தான் நம்ம சேகரிச்சுக்கிட்டே இருப்போம். இன்னமும் சொல்ல போனா இந்த உலகத்துல நிச்சயமா நம்மளும் இருக்க போறது இல்ல, நம்ம சேர்த்து வச்ச பொருளும் இருக்க போறது இல்ல. ஈவன் நம்ம கூட இருக்கிற ரிலேட்டிவ்ஸா இருக்கட்டும், உறவினர்களா இருக்கட்டும், யாருமே நம்ம கூட நிச்சயமா இவங்கதான் என் கூட இருப்பாங்கன்னு கிடையாது. ஏன்னா நம்ம 84 lakhs ஸ்பீஷிஸ் எடுத்திருக்கோம். ஒரு தடவையும் நம்மளுக்கு ஒரு இது ரிலேஷன்ஸ் இருக்கும் இல்லைங்களா? அதெல்லாம் அப்படியே விட்டுட்டு தான் அடுத்தடுத்த ஜென்மங்களுக்கு நம்ம டிராவல் ஆகிட்டே போயிட்டே இருக்கோம். இப்ப இந்த ஜென்மத்துல நான் இருக்கேன்னா எனக்குன்னு இருக்கிற ரிலேட்டிவ்ஸா இருக்கட்டும், எனக்குன்னு இருக்கிற குடும்பமா இருக்கட்டும், அது எல்லாமே என்னது இந்த ஜென்மத்தோட முடிஞ்சிடும். இப்ப நான் ஆசைப்படுறேன் இவங்களே தான் என் கூடவே எப்பயும் நித்தியமா இருக்கணும்னா இருக்க முடியாது. நான் நித்தியமா எப்பயும் இங்க இருக்கணும்னா அதுவும் இருக்க முடியாது இல்லைங்களா? அப்போ என்ன ஆகுது, நம்ம வந்து இது எல்லாமே அப்படின்னா நிரந்தரம் இல்லாத ஒரு விஷயம். இருக்கணும், எல்லாமே வந்து நம்மளுக்கு தேவைதான். அதுக்காக வந்து பகவான் சொன்னாங்க, என்ன சொன்னாங்க, உன்னை வந்து பற்றுதல் இல்லாம எல்லா செயல்களையும் விட்டுலாமன்னா கூடாது, நம்ம செய்யணும், எல்லாத்தையும் இங்க இருந்து செய்யணும். ஆனா பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ணும்போது எல்லாத்தையும் குடும்பத்தோட சேர்ந்து டிவோஷனல் சர்வீஸ் பண்றது எல்லாமே வந்து சேர்ந்து நம்ம பண்ணணும். அதுவும் அட்டாச்மெண்ட் இல்லாம கடமையா நம்ம எல்லாத்தையும் செய்யும் போது அது என்னது ஒரு சிறந்த ஒரு வழிகாட்டுதலா நம்மளுக்கு அமையுது இல்லைங்களா? அப்போ அந்த ஸ்லோகத்துல நம்ம அதுதான் பாக்குறோம். என்னன்னா பார்த்தனே, எப்பொழுதும் ஒருவன் தமது மன கற்பனையினால் எழும் புலனுணர்ச்சிக்கான எல்லா ஆசைகளிலும் துறந்து, அதாவது சென்ஸ் கிராட்டிபிகேஷன்ல ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம தூய்மை அடைந்த மனதுடன் தன்னில் திருப்தி அடைகின்றானோ, அப்பொழுது அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக அறியப்படுகின்றான். என்ன இருக்கோ அதுல சந்தோஷம், அந்த மாதிரி இருக்கிறது ஆத்மாவிலேயே சந்தோஷம். ஏன்னா ஆத்மா தான் நித்தியமானது. பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ்ல தான் நித்தியமான சந்தோஷமும் அமைதியும் கிடைக்குது. அமைதியும் சந்தோஷமும் வெளியில இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல தேடணும்னா அது நம்மளுக்கு அவ்வளோ இதுவா கிடைக்காது. ஆனா பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ணோம்னா அதுல நம்மளுக்கு நித்தியமான சந்தோஷமும் அமைதியும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மத்தாஜி 2.62. ஹரே கிருஷ்ணா. த்யாயதோ விஷயான் பும்ஸ சங்கஸ்தேஷூபஜாயதே சங்காத் சஞ்சாயதே காமாத் க்ரோதோ விஜாயதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மத்தாஜி. இந்த ஸ்லோகமும் படிச்சு கொடுக்குறீங்களா? 2.63. 63. ஓகே. க்ரோதாத் பவதி சம்மோகः சம்மோகா ஸ்மிருதி விப்ரமः ஸ்மிருதி பிரம்ஷாத் புத்திநாசாத் பிரணஷ்யதி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மத்தாஜி. இப்போ நம்ம இந்த ஸ்லோகம் ரெண்டுத்துலயும் இருக்கிறதுல இதுதான், இந்த மைண்ட் மேப் பார்த்தா நம்மளுக்கு இன்னுமே ஈஸியா புரிஞ்சிடும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, புலன்களின் பொருட்கள், அதாவது நம்ம சென்ஸுக்கு பிடிச்ச விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா, அதுதான் வந்து பேஸ். இப்போ ஒருத்தவங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் பிடிக்கும், ஒரு சில விஷயங்கள் பேச பிடிக்கும், ஒரு சில விஷயங்கள் சாப்பிட பிடிக்கும், ஒரு சில விஷயங்கள் செய்ய பிடிக்கும் இல்லைங்களா? புலன்களின் பொருட்கள் அதுதான் வந்து பேஸ். அதோட இணைப்பு ஏற்படுது.
அப்போ அதுல ஒரு பந்தம் ஏற்படுது. அந்த பந்தம் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா காமமா மாறும், லஸ்டா மாறும். அது நம்மளுக்கு கிடைக்கல அப்படின்னா அது கோபமா மாறும். கோபம் வந்துச்சுனாலே என்ன ஆயிடும்? மயக்கம், நினைவு குழம்பிய நிலை, அறிவிழப்பு, வீழ்ச்சி. கோபம் வந்தாலே நம்மளுக்கு என்ன செய்யறோம் நம்மளுக்கே தெரியாது. அதுக்கப்புறம் இப்ப நம்ம பொதுவா பார்ப்போம் இல்லைங்களா, கோவத்துல பேசும்போது என்ன பேசுறாங்கன்னு தெரியாது, என்ன செய்யறாங்கன்னு தெரியாது. சுத்தமா வந்து என்னது, அவங்களால ஒரு கண்ட்ரோல்டாவே இருக்க முடியாது. அப்ப மயக்கம், நினைவு குழம்பிய நிலை, அறிவிழப்பு. அதனால அவங்களுக்கு என்ன ஆயிடுது? வீழ்ச்சி அடைகிறாங்க. கோபத்தினால அவங்க வீழ்ச்சி அடைகிறாங்க. அப்ப அந்த கோபம் எதனால வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எது மேலேயோ உள்ள ஒரு ஆசை, காமம். அதுக்கப்புறம் அந்த ஆசை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, புலன் பொருட்களின் இணைப்பு. இதுதான் வந்து பேஸ். அப்ப நம்ம இந்த புலன் பொருட்கள் அது வந்து நல்லதா வச்சுக்கணும் இல்லைங்களா? ஏதாவது தப்பான விஷயத்துல நம்ம வந்து புலன் பொருட்கள்ல நம்ம வந்து இணைப்பு வச்சோம்னா அது நம்மளுக்கு லஸ்டா மாறும். அதுக்கப்புறம் அது கிடைக்கலன்னா நம்மளுக்கு கோபம் வரும். அதனாலதான் என்ன ஆயிடுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய அதர்மங்கள், நிறைய வந்து தப்பான விஷயங்கள், அதாவது சாஸ்திரத்துல இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களோ அந்த விஷயங்கள்லாம் செஞ்சாது எப்படியாவது அதை வந்து நம்ம அடைஞ்சிடணும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த ஆத்மா என்ன ஆயிடுதுன்னா வீழ்ச்சி அடைஞ்சிடுது. வீழ்ச்சி அடையுதுன்னா மறுபடியும் இந்த மெட்டீரியல் வேர்ல்டு பிறப்பு இறப்பு அதுலயே வந்து அவங்க வந்து முழுமையா ஈடுபட்டுடுறாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அது மட்டும் இல்லாம அவங்க அதர்மம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கான தண்டனையும் அவங்களுக்கு கிடைக்குது. அப்ப ஒரு மனிதன் கஷ்டப்படுறான் அப்படின்னா அந்த புலன் பொருட்கள் வந்து அவங்க கரெக்டா வச்சுக்கல அப்படின்றது அர்த்தமாகுது. அந்த புலன் பொருட்கள் நல்லதா இருந்தது, பகவானோட விஷயமா இருந்தது அப்படின்னா கண்டிப்பா இந்த அத்தனை விஷயமும் நம்மளுக்கு கிடைக்காது. ஏன்னா நம்ம இப்பதான் பார்த்தோம் இல்லைங்களா, பகவானுக்காக செய்யற எந்த ஒரு விஷயத்திலும் நம்மளுக்கு என்னது கஷ்டங்கள் வராது, பயம் இருக்காது அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதை தாண்டி வேற ஏதாவது சென்ஸ் கிராட்டிபிகேஷனுக்கு நம்ம வச்சுட்டோம், அதுவும் தப்பான புலன் பொருட்கள்ல நம்ம இணைப்பு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கு இந்த விஷயங்கள்லாம் நடக்கும். அதனால ஒரு ஆத்மா என்ன ஆயிடும்? வீழ்ச்சி அடைந்து தண்டனை அனுபவிக்கும். அதனாலதான் அவங்களுக்கு கஷ்டங்கள் ஏற்படுது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதுதான் இந்த 2 ஸ்லோகத்திலயும் சொல்லியிருக்காங்க. புலன் பொருட்கள், புலநோக்கு பொருட்களை சிந்திப்பதால் எதையாவது ஒண்ணு நம்ம பார்ப்போம், அதையே நம்ம மனசுல அப்படியே நினைச்சுக்கிட்டே இருப்போம். இது இருந்தா நல்லா இருக்குமே, இது இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு. அப்ப அந்த புலன் பொருள் மேல நம்மளுக்கு ஒரு ஆசை வந்துடுது, நினைக்கிறது, சிந்திக்கிறது. மனிதன் அதன் மேல் பற்றுதலை வளர்த்துக் கொள்கின்றான். அதை எப்படியாவது அடையணும், அதை எப்படியாவது நம்ம வாழ்க்கையில தக்க வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்போங்க. அப்புறம் அந்த பற்றுதலில் இருந்து காமம், அதுல இருந்து காமத்துல இருந்து கோபம், அது நம்மளுக்கு கிடைக்கல அப்படின்னா கோபம் வரும். கோபம் வந்துச்சுனாலே அடுத்தது என்ன ஆயிடும்? எதையாவது செய்யணும், அதர்மம் செஞ்சாது அதை நம்ம அடைஞ்சிடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு அவங்க வந்துருவாங்க. கோபத்திலிருந்து பூரண மயக்கமும் மயக்கத்தினால் நினைவு நிலை இழப்பும் ஏற்படுகின்றன. நினைவு குழம்புவதால் அறிவு இழக்கப்படுகின்றது. அறிவு இழக்கப்பட்டவுடன் ஒருவன் மீண்டும் ஜட வாழ்க்கையில் வீழ்கின்றான் அப்படின்றத நம்ம இந்த 2 ஸ்லோகத்திலயும் நம்ம பாக்குறோம். அப்ப நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்க வேண்டியது, நம்ம பாக்குற அந்த புலன் பொருட்கள் நல்லதா இருக்கணும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் இந்த சாப்டர்ல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரக்கம், கம்பேஷன். அது வந்து நான் வந்து போர் பண்ண மாட்டேன், ஏன்னா எல்லாருக்கும் கஷ்டம், பீஷ்மர் துரோணர் எல்லாம் இறக்குறாங்க அப்படின்னு. நான் உடல் அல்ல அப்படின்றத பகவான் வந்து என்ன சொல்றாங்க? அர்ஜுனருக்கு சொல்றாங்க. அதாவது ஆத்ம ஞானத்தை கொடுக்குறாங்க. நீ பீஷ்மர் துரோணர்லாம் சொல்ற, ஆனா அவங்களோடதுல என்னது? வெறும் இந்த கிராஸ் பாடி தான். ஆத்மா எப்பயும் எட்டர்னல், அதை யாராலையும் அழிக்க முடியாது அர்ஜுனா அப்படின்றத அவங்களுக்கு சொல்றாங்க. இன்பமின்மை அப்படின்றப்போ சொர்க்கம்ல இருந்துன்னா ராஜ்யம் கிடைக்கும் அப்படின்றத சொல்றாங்க. பாபச் செயல் அப்படின்னு சொல்லும்போது பக்தி செயல்பாடு பாபம் இல்லை, பகவானுக்காக செய்யற ஒரு செயலும் பாபம் இல்லை அப்படின்றத பாக்குறோம். அப்புறம் குடும்ப பாரம்பரியம் போது வர்ண சங்கரத்தை தடுக்க ஒரு முன்மாதிரியாக இருங்கள் அப்படின்றத சொல்றாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் இரு மனம்னு போது உறுதியுடன் பகவானுக்கு சேவை செய்யுங்கள் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். வாஞ்சா கல்பதருபஸ்ய கிருபா சிந்துபயவச்ச பதித்தானம் பாவனேப வைஷ்ணவ நம நமக. அனந்த கோடி வைஷ்ணவத்துக்கு ஜெய், ஷிலா பிரபுபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ண மாதாஜி, அந்த ஸ்லோகம் சொல்லிடுறீங்களா? மாதாஜி நான் லாஸ்ட் சொல்லிடுறேன். ஓம் தத்சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீகிருஷ்ணார்ஜுன சம்வாதே சாங்கிய யோகோ நாம द्वितीयो अध्यायः सर्वं कृष्णार्पणमस्तु. हरे कृष्णा. हरे कृष्णा माताजी. थैंक यू माताजी. थैंक यू सो मच. हरे कृष्णा. हरे कृष्णा. हरे कृष्णा.